க்ளீன் ஸ்லைட் அப்படிதான். எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ஒரு செல்ஃப் க்ரூமிங் கூட எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். ஒரு பஃப் வைக்கிறதோ ஒரு ஐலைனர் பண்ணிக்கிறதோ எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். பட் எல்லாத்தையும் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு போர்ட்ஃபோலியோவில் ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. மேம் என்னோட பெஸ்ட்டை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. தேங்க்யூ மேம். நம்மளோட ஃபேனு. எதுவுமே தெரியாது, வீடியோவில் நம்ம பேசுறது பிடிக்கும்னு பார்த்துட்டு பார்லர் கிளாஸ் வந்தாளுங்க. இருக்கிறதுலையே பயங்கரமாக ஜாக்லினை விட நடுங்கிற ஆள். எதுனாலும் ஃபஸ்ட் நாளெல்லாம் ஐப்ரோ நூல் பிடிக்கிறக்கே அவ்வளோ பயம் பண்ணாதானே கை நடுங்கிறது நிற்கும். எல்லாத்துக்கும் தயக்கம். இப்போ வேறு லெவல் ரெடி ஆகிட்டாங்க 3 மாத கிளாஸில். சூப்பர். நான் அவன் க்ரோத்தை கண்ணுனால பார்க்குறதில்ல. ஒவ்வொரு இதுலேயும் எப்படி இருந்தால் எவ்வளோ உடஞ்சி வெளியே வந்திருக்கான்னு. சூப்பர்.